ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருப்பீங்க. அதில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு தனித்தனியாக யூடியூப்பில் போய் பேக்ரவுண்ட் மியூசிக் சவுண்ட் எஃபெக்ட், லைட் சவுண்ட் எஃபெக்ட், ஹாரன் சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னு தனித்தனியாக போட்டு ராயல்ட்டி ஃப்ரீயோட டவுன்லோட் பண்ணுவீங்க. அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த வெப்சைட்டில் சூப்பரான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் 3D போன்ற எக்கச்சக்கமான பேக்ரவுண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இதில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இது எந்த வெப்சைட்டு, எங்கே கிடைக்கிது எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் லைக் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் உங்கள் ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ ஜஸ்ட் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மிக்ஸ் கிட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். mixkit.com. ஸோ நான் ஆல்ரெடி டைப் பண்ணனால என்டர் கொடுத்துறேன். ஸோ ஜஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் ஆடியோஸ் இருக்குது, மியூசிக்ஸ் இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட்ஸ், டெம்ப்ளேட்ஸ், ஃபோட்டோஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நாம் இப்போ சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் இப்போது ட்ரான்சாக்ஷனில் போனீங்கன்னா ப்ளோ, கிளிட்ஸு, ஸ்லைடர் மாதிரி இருக்குது. ஸோ நேச்சர், டெக்னாலஜி, அனிமல்ஸ், டிரான்ஸ்போர்ட், ஹியூமன்ஸ், வெல்ஃபேர், இன்ஸ்ட்ருமெண்ட், லைஃப் ஸ்டைல் போன நிறையா இருக்குது. இப்போ நான் சிம்பிளாக டெக்னாலஜி போய் ஜஸ்ட் பீப் கொடுக்குறேன். பீப் சவுண்டு ஜஸ்ட்டு கேட்டு பாருங்கள். இது பீப் சவுண்ட். ஸோ கிளாக், சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஸோ கேட்குறதுக்கு நல்ல சவுண்ட் எஃபெக்ட் 3Dயில் கிடைக்கும். இதில் ஏர்போர்ட், போட், கார். ஸோ சப்போஸ் நான் கார் சூஸ் பண்ணுவேன். கார் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஓகேங்களா. ஜஸ்ட் கார் ஹாரன், கார் டபுள் ஹாரன், ஸ்மால் கார் ஹாரன். ஸோ எல்லாத்துக்குமே இருக்குது இதில். ஜஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்ஸ், இப்போ ஏரோப்ளைன் போடுறேன். ஜஸ்ட் ஏரோப்ளைன் போய் ஏரோப்ளைன் ஜஸ்ட் அப்பப்போ உங்களுக்கு போகிறதோட அதோட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு. இதை வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். ஜஸ்ட்டு கேபியில் தான் இருக்கும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கைஸ், பாய்.